ஹலோ அண்ட் வெல்கம் பேக் டு மெடிசனல். உங்கள் அனைவருக்கும் மெடிசன் இருக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு மெடிசன் பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா மேக்பெரி பிடி. இதோட பயன்கள், பக்க விளைவுகள், விமர்சனங்கள் மற்றும் செய்திகள், இதன் பயன்படுத்தும் முறை இன்றைக்கி நம்ம மெடிசனல் சேனலில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல் நோட்டிஃபிகேஷன்ஸ் என்ன பெல் ஐக்கான் அமுத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். உடனே டே டு டே அப்டேட்ஸ் கிடைப்பதற்காக நேர்களே. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த மேக்பெரி பிடி மீன்ஸ் பீடியாட்ரிஷியன்ட்டு எல்லாருக்குமே தெரியும் மேக்ஸிமம். அது மாதிரி இது வந்து பீடியாட்ரிக் டோஸ், குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மருந்தாக தான் இருக்குது. இதில் இருக்கக்கூடிய ஒரு மருந்து என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் 3 விதமாக இருக்குது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா லீவோசால்பியூட்டமால் ஒன்று, அடுத்ததாக பார்த்தீங்கன்னா காஃபென்சின் இருக்குது, அடுத்ததாக அம்ப்ராக்சல் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த அம்ப்ராக்சல் மற்றும் காஃபென்சின் என்னென்னு சொல்கிறாங்கன்னா மியூக்கோலைட்டிக்கும் ப்ளஸ் எக்ஸ்பெக்டோரண்ட்னு சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது மோஸ்ட்லி எதுக்காக நமக்கு யூஸ் ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து அப்ஸ்ட்ரக்டிவ் ஏர்வே டிசீஸ்ன்னு சொல்லுவாங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா சுவாச நாளிகளில் என்ன ஆகும்னு பார்த்திங்கன்னா அதிகமாக இரும்பல் சார்ந்து வந்து ரொம்ப அதிகமாக ஜலதோஷம் ஆகிடும். அவங்களுக்கு வந்து இந்த ரொம்ப அதிகமாக வந்து இருமல் அதிகமாக போய் சேர்ந்துச்சுன்னா என்ன ஆகும்னு பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து மூச்சு திணறல் அந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் வரும். ஏன் எதனாலன்னு பார்த்திங்கன்னா இந்த இருமலால் உருவாகும் அந்த பாக்டீரியா வந்து போய் வந்து நாராக போய் வந்து நம்ம நெஞ்சு சளி வந்து ரொம்ப அதிகமாக ஸ்டார்ட் ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். நார்மலாக சொல்ல போனோன்னா ஃப்ளகம்னு சொல்லுவாங்க, மீன்ஸ் ஸ்புட்டம்னு சொல்லுவாங்க. அந்த ஸ்புட்டம் பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக கெட்டியாக இருக்கும். அந்த இரும்பலில் என்ன ஆகும் பார்த்திங்கன்னா அதிகமாக இரும்ப என்ன ஆகும்னு பார்த்திங்கன்னா அதிகமாக குழந்தைங்களுக்கு நெஞ்சு வந்து எரிச்சல் ஸ்டார்ட் ஆகிடும். ப்ளஸ் வந்து நெஞ்சு ஒரு மாதிரியான வலிக்கிற மாதிரியாகவும் ஸ்டார்ட் ஆகிடும். அந்த மாதிரி நிலையில் வந்து ரொம்ப குழந்தைங்கள் வந்து கஷ்டமாகும், ப்ளஸ் அழுவாங்க. அந்த விதத்தில் ஃப்ரெண்ட்ஸ் வந்து பீடியாட்ரிஷியன் ப்ரிஸ்கிரைப் பண்ணால் தான் ஃப்ரெண்ட்ஸ் இது எடுக்கணும். வித் ப்ரிஸ்கிரிப்ஷன் தான் அவைலபிலிட்டி உங்களுக்கு. வித்தவுட் ப்ரிஸ்கிரிப்ஷன் வந்து உங்களுக்கு வந்து மேக்ஸிமம் அவைலபிலிட்டி இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஏன் பிகாஸ் ஆஃப் வந்து பார்த்திங்கன்னா லீவோசால்பியூட்டமால் இருக்கிறதுனால கண்டிப்பாக இது வந்து வித் ப்ரிஸ்கிரிப்ஷன் தான், மருத்துவர் சார்ந்து தான் எடுக்காங்க. செல்ஃப் மெடிக்கேஷன் செய்யாதீர்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாதிப்பு உண்டாகும். அடுத்ததாக ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம நீண்ட நாட்கள் எடுத்தாலும் வரக்கூடிய பாதிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், வாட் ஆர் த சைட் எஃபெக்ட்ஸ் ரிலேட்டட் டு திஸ் மெடிசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு வந்து தலை சுற்றுதல் ஆகும். அடுத்ததாக வந்து தலைவலி ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அப்புறம் வாமிட்டிங், அப்புறம் ரைனைட்டிஸ், இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் சைட் எஃபெக்ட்ஸ் வரும். அப்புறம் நர்வஸ்னஸ் அதிகமாக கோவப்படுறதுக்கும் சான்சஸ் இருக்குது. மயால்ஜியா, வீக்னஸ் வரதுக்கும் சான்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இதோட பக்க விளைவுகள். அடுத்தாக இது எடுத்தால் எந்த மருந்து கூட இது வந்து எடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா ப்ராங்கியோ டைலேட்ரியும் ப்ளஸ் வந்து ஹைப்போகேலேமியா, டையூரிட்டிக்ஸ் மீன்ஸ் அதிகமாக யூரின் போகிற மருந்து மீன்ஸ் டையூரிட்டிக்ஸ் எல்லாம் எடுத்தாங்கன்னா அது கூட சேர்த்து இந்த மாதிரியான மருந்துகள் வந்து கூட சேர்த்து கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதான் ஃப்ரெண்ட்ஸ் இதோட பயன்கள் முடிஞ்சு நம்ம சேனலில். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சி நான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சார்ந்த எதனா டவுட் இருந்துச்சுன்னா கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம். செல்ஃப் மெடிக்கேஷன் செய்ய வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ், உடலுக்கு பாதிப்படைகிறது சான்சஸ் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ.